Hare Krishna to everyone. Warm welcome for today's Bhakti Sadachar class. ஸோ இன்னைக்கு ஸ்ரீல பலதேவ் வித்யாபூஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदादिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा।
திரும்ப ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீல பலதேவ் வித்யா பூஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? திருமலைக்கு வரோம். இல்லை இரு ஒரு நிமிஷம் பிரிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம். ஸோ இதுதான் வந்து பலதேவ் வித்யா பூஷன். அவரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே ஓகே. ஸோ ஸ்லைட் தெரியுதுங்களா? ஓகே. ஸோ பலதேவ் வித்யா பூஷன் யாருன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவர் யாரு, அவருக்கு வந்து அவர் வந்து கௌடிய வைஷ்ணவ பரம்பரையில் என்ன பண்ணாரு, அவர் வந்து இஸ் எ கிரேட் ஆச்சாரியர், இம்பார்ட்டன்ட் பர்சன் இன் திஸ் கௌடிய சம்பிரதாயத்தில். ஸோ அவருடைய மறைவு என்ற பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்ரீல பலதேவ் வித்யா பூஷன் அவர் வந்து எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பிட்வீன் 17th and 18th செஞ்சுரியில், அதாவது ஏர்லி ஆஃப் 18th செஞ்சுரியில் வந்து ஒரு கிராமத்துக்கிட்ட, அதாவது ரெமுனா என்ற கிராமத்துக்கு கிட்ட பிறந்தாரு. பலசூர் மாவட்டத்துக்கு சேர்ந்த இடம் அது. ஒரிசால இருக்கு அந்த இடத்துல. ஓகேங்களா? ஒரிசால பிறந்தார். ஓகே. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் கூட எங்க தெரிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரூப கோசாமி தன்னோட ஸ்தாவ மாலான்ற புக்ல வந்து அவர் எழுதியிருக்கார். ஸோ அதிலிருந்து தான் இவர் வந்து இந்த ரெமுனா என்ற கிராமத்துக்கு பலசூர் மாவட்டத்தில் வந்து ஒரிசால பிறந்தார்ன்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து அவர் எந்த குடும்பத்தில் சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம பிராமணன் அந்த குடும்பத்தில் தான் ஆச்சாரியர்கள் பிறந்தாருன்னு பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர், அதாவது விவசாய தொழில் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தார். ஓகேங்களா? இவர் சின்ன வயசுல இவர் வந்து என்ன ஒரு பெக்குலாரிட்டி பார்த்தீங்கன்னா, நல்ல கிராஸ்பிங் கெப்பாசிட்டி இருந்ததுனால நல்லா படித்தார். சான்ஸ்கிரிட் எல்லாம் வந்து கிராமர்ஸ் எல்லாம் வந்து நல்லா படித்தார். ஸோ ஸ்கூல் வில்லேஜ்லேயே வந்து படித்தார். லேர்ன்டு கிராமர்ஸ், பொயட்டிக்ஸ், லாஜிக் அண்ட் இந்த சப்ஜெக்ட்லலாம் நல்ல எக்ஸ்பர்ட் ஆயிட்டார். அதனால மறுபடியும் மேலே படிக்கிறதுக்கோசம் அவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மைசூருக்கு போகிறார். ஓகே. மைசூருக்கு போகிறாரு. மைசூரில் போயிட்டு என்ன படிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கமெண்டரிஸ், அதை வந்து இன்னும் டெப்த்தாக படிக்கணுன்றதுக்கோசம் மைசூருக்கு வந்து படிக்கிறார். ஸோ படிக்கும்போது அதில் வந்து ரொம்ப அந்த அந்த தாக்கம் அவருக்கு ஏற்படுறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மத்வ சுத்வ துவைத்த கமெண்டரி வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அந்த ஸ்கூல்லேயே வந்து இவர் சீடனா ஆகிறார். டிசைப்பிள் ஆஃப் தட் சேம் ஸ்கூலில் ஆகிறாரு. ஸோ அப்போ வந்து எங்கே வாழ்ந்துட்டு வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா தத்வவாதி லிவிங் இன் ஏ தத்வவாதி மாண்டசரியில் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அந்த அதுக்கு பிறகு என்ன ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூலில் நல்லா படித்தார். மேல் படிப்புக்கோசம் அந்த கமெண்டரிஸ் படிக்கிறதுக்கோசம் மைசூருக்கு போனார். அங்கே வந்து எதில் வந்து தாக்கம் ஏற்பட்டுச்சு, அவருக்கு வந்து நாட்டம் ஏற்பட்டுச்சு. மத்வ சுத்வ துவைத்த கமெண்டரியில் வந்து இம்ப்ரெஷன் ஆனார். அதனால வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து அந்த அந்த ஸ்கூல்லேயே வந்து ஜாயின் ஆகிட்டார் டிசிஷனாக. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சந்நியாசம் எடுத்துக்கிட்டார். சந்நியாசம் எடுத்துட்டு பிலிகிரிமேஜ் போகிறார். அப்போ வந்து புருஷோத்தம கஷேத்திரத்துக்கு வராரு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு வாக்குவாதம் நடக்குது.
எங்க பார்த்தீங்கன்னா, ஹி வாஸ் எங்கேஜ்ட் இன் லோக்கல் ஸ்காலர்ஸ் இன் டெபேட். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து தெரியுது இவருடைய டெப்த் ஆஃப் நாலேஜ் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து ஒருத்தரை மீட் பண்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரா ராதா தாமோதர தேவ கோஸ்வாமி. ராதா தாமோதர கோஸ்வாமிய மீட் பண்றாரு. அவரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரசிகானந்தா பிரபுவோடைய சிஷ்யன். ஓகேங்களா? அவரை மீட் பண்ணுறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன எல்லா ஃபிலாசபி ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு எல்லாத்தையும் அவருக்கு எடுத்து சொல்றார். ஓகே. ராதா தாமோதர தேவ் கோசாமி வந்து இந்த பலதேவுக்கு வந்து ஃபிலாசபி ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு எல்லாத்தையும் எடுத்து சொல்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு கம்பேர் பண்ணி இன் ரிலேஷன் டு வேதாந்த சூத்ரா அண்ட் ஸ்ரீமத் பாகவதம் எடுத்து சொல்றாரு. அப்போ வந்து இவர் வந்து இவரோட கைடன்ஸ்லேயே அவர் வந்து ஜீவ கோஸ்வாமி எழுதின சந்தர்ப்பன்ற புக்கையும் வந்து படிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் படிக்க படிக்க பாகவதம் எல்லாம் படிக்க படிக்க அவருக்கு என்ன ஆகுது, மனமாற்றம் ஆகுது. ஓகே. அப்போ வந்து இதில் வந்து மறுபடியும் வந்து இவர் கையில் வந்து இனிஷியேஷன் வாங்கிக்கிறார். ஓகே. அதாவது ராதா தாமோதர தேவ் கோஸ்வாமி கிட்ட வந்து இனிஷியேஷன் வாங்கிக்கிறாரு. நம்ம பார்த்தீங்கன்னா குரு பரம்பரை இல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பெயர் வந்து பெருசா தெரியல இல்லையா, நாட் ப்ராமினென்ட். பட் இவர் செஞ்ச வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோட் வேதாந்த சமந்தகா. அது வந்து அவர் 6 அத்தியாயம் வச்சு எழுதுறாரு. அதுல வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிராமணாஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஓகே. ஸோ அது என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, dealing with brahmanas to be accepted the 5 prameyas. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோஸ், ஜீவாஸ், பிரகிருதி, டைம், கர்மா அண்ட் கோட்ஸ் ஃப்ரம் மத்வாச்சாரியா ப்ரொலிஃபிஷியலிருந்து இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஓகேவா? ஸோ இவர் வந்து நல்ல ஒரு டிஸ்டிங்ஷன் கொடுக்குறார். தர் இஸ் டிஸ்டிங்ஷன் பிட்வீன் ஜீவாஸ் அண்ட் பிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் வந்து வேறு எல்லாரும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க? அத்வைதஸ் ஃபிலாசபி, துவைத ஃபிலாசபி எல்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஏன் இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த கௌடி நமக்கெல்லாம் தெரியும் 4 சம்பிரதாயம் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? ஒன்று வந்து பிரம்ம சம்பிரதாய, ஸ்ரீ அண்ட் நிம்பக ஆச்சாரியார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குமாராஸ் இல்லையா? இதை இப்போ அந்த சமயத்தில் வந்து கமெண்டரி இல்லை. கமெண்டரி ஆஃப் பிரம்மசூத்ரா வேதாந்தா சூத்ரா டு சப்போர்ட் கௌடிய வைஷ்ணவம் வந்து அங்கே இல்லை அந்த சமயத்தில். இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் வந்து போனார் இல்லை, ஏன் ஒரு கமெண்டரி அவர் வந்து கொடுக்கலையான்னு. அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குரு பரம்பரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணா, பிரம்மா, நாரதா, வியாசா வந்துச்சு. ஸோ வியாசதேவர் என்ன பண்ணாரு, நேச்சுரல் கமெண்டரி ஆன் வேதாந்தா சூத்ரா எழுதினார் இல்லையா? அதுதான் வந்து நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம். அதெல்லாம் இருக்குதானு சொல்லிட்டு அவரு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, வேதாந்த கமெண்டரி எழுதலை, இருக்கிறதே வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். ஏன்னா வியாசர், மத்வாச்சாரியர் எல்லாம் வந்தார் இல்லையா? அதுக்கு பிறகு நம்ம என்ன எழுதுறது, வேண்டாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இந்த சமயத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, அது தேவைப்பட்டுச்சு. பட் அங்கே இல்லை. ஸோ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சம்பிரதாயத்தில் வந்து கமெண்டரி இருக்குது, உங்கள் கையில் மாத்திரம் இல்லை இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் பாருங்கள், சம்வர் சேயிங் இன் எவ்ரி அதர் சம்பிரதாய ஃபவுண்டிங் ஆர் ரீஃபார்மிங் ஆச்சாரியா ஹஸ் மேட் சம் கமெண்டரி ஆன் வேதாந்த சூத்ரா. அதாவது உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க, சங்கராச்சாரியர் எழுதினாரு, ராமானுஜா, மத்வா, வல்லபா இவங்கெல்லாம் எழுதினாரு. ஸோ இவர் என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகள் வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெய்ப்பூரில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. ஓகே. அப்போ அந்த ஜெய்ப்பூரில் வந்து யார் வந்து ரூல் பண்ணிட்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சதாச்சாரி ராஜான்னு ஒருத்தர் வந்து ரூல் பண்ணிட்டு வர்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கௌடிய சம்பிரதாய கீழே வந்து இனிஷியேஷன் வாங்கிட்டார். ஓகேவா? அப்போ ஜெய்ப்பூர்ல வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சமுதாயத்துல வந்தவங்க வந்து ராமானந்தீசன் அப்படின்னு சொல்றோம். ஸ்ரீ சம்பிரதாயத்துல வந்தது ராமானுஜராச்சாரி இல்லையா? அதனால வந்து ராமானந்தீசன் சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை நாள் வரையும் நாங்க என்ன பண்ணிட்டு வந்தோம், ராமரையும் சீதாவையும் வழிபட்டுட்டு வந்தோம். ஓகேவா? ஸோ நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ, ஸ்ரீமதி ராதாராணியும் வந்து கோவிந்தர் வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து எங்க வந்து அத்தாட்சி இருக்கு சாஸ்திரத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஓகேவா? ஒண்ணு ஃபர்ஸ்ட் என்ன 2 விஷயத்துல அப்போஸ் பண்றாங்க. உங்களது வந்து கமெண்டரி இல்ல. அப்புறம் வந்து நீங்க ராதாராணி வந்து பார்த்தீங்கன்னா, ராதாராணிக்கும் வந்து கிருஷ்ணருக்கும் கல்யாணம் ஆச்சு. அப்ப எப்படி 2 பேரையும் வச்சு ஆம் பூஜை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க? ராமர், சீதா கல்யாணம் ஆச்சு. இதுதான் நாங்க நெறைய காலங்காலமா பண்ணிட்டு வரோம். நீங்க ஏன் இத இப்படி பண்றீங்க? நீங்க இதுக்கு வந்து எங்களுக்கு சாட்சி குடுங்க. இல்லன்னா இத நிறுத்தணுன்ற மாரி சொல்றாங்க. அரசருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு அந்த ஞானம் இல்ல. பட் வந்து அவர் வந்து வைஷ்ணவ பிரின்சிபல்ஸ கௌடிய வைஷ்ணவ பிரின்சிபல்ஸ வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றார். அவர் இம்மீடியட்டா என்ன பண்றாரு, பிருந்தாவனத்துக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புறார். ஓகே. லெட்டர், பல்லக்கு எல்லாம் அனுப்புறார். ஓகேவா? அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா, அவரு என்ன சொல்றாரு, இது மாரி இங்க நீங்க வந்து இவங்களுக்கு பதில் குடுக்கலன்னா, நான் வந்து என்ன ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கேன். அதாவது வந்து ராதாராணிய வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துடணும். நான் மூலகத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து எனக்கு கொஞ்சம் ஆ வாங்க இமிடியேட்டா வாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு அனுப்புறாரு? ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்திக்கு அனுப்புறார். அவரா பார்த்தீங்கன்னா, ரொம்ப வயசானவர். தள்ளாத வயசுல விருந்தாவனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சிஷ்யனான பலதேவன கூப்பிடுறார். பலதேவனுக்கு வந்து பலதேவா இது மாரி பிரச்சனை இருக்கு. நீ போயிட்டு வந்து அங்க போய் ஆர்கியூ பண்ணு. அதாவது ராமானந்திஸ் ஃபாலோயர்ஸ் ஆஃப் ராமானுஜாச்சாரியர்கள் வந்து இது மாரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அவங்க கையில போய் பேசுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறார். ஓகேவா? ஸோ நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அ ஏன் சைத்தன்ய மகாபிரபு வந்து கமெண்டரி எழுதலையான்னு ஒரு கேள்விக்கு, அதுக்கு வந்து நம்மளுடைய ஏசி பக்தி வேதாந்த சுவாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பாகவதைய வந்து நேச்சுரல் கமெண்ட்ரியா எழுதியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து எங்க ப்ரூஃப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத் சந்தர்ப்பத்துல வந்து ப்ரூஃப் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பிரபுபாதா நமக்கு சொல்றார். ஓகே. ஸோ இந்த ரீசன் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஸ்காலர் அசெம்பிளில வந்து வராரு. பலதேவ் வித்யாபூஷன் வந்து தன்னோட குருவின் ஆணைப்படி எங்க வராரு? அ ஜெய்ப்பூருக்கு வரார். ஜெய்ப்பூருக்கு வந்து இவங்க எல்லாம் வந்து அப்போஸ் பண்றாங்க. நீங்க வந்து ஒண்ணு கமெண்டரி குடுக்கணும், இல்லன்னா ராதாராணிய நாங்க எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இத பார்த்த உடனே அப்புறம் உங்களுக்கு ஒரு கால கட்டாயம் கெடு குடுக்குறோம்னு சொல்லிட்டு 18 நாட்குள்ள வந்து முடிக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். முடிக்கலையா நீங்க வந்து ஷட் அண்ட் கெ ஷட் அப்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து எதுவும் பண்ண இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க அவ்வளோ அளவுக்கு அக்ரெசிவா இருக்காங்க. ஸோ இத தெரிஞ்ச பலதேவ் என்ன பண்றாரு, இம்மீடியட்டா போயிட்டு கடவுளுடைய தாமரை திருவடி அங்க இருக்கக்கூடிய கோவிந்தஜி கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கிறார். ஓகே. பாருங்க இது மாரி இருக்கு சிச்சுவேஷன். எனக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு ஞானம் இருக்கு. என்னால முடியுமான்றதெல்லாம் எனக்கு தெரியல. என்னோட குரு சொல்லியிருக்காரு. அவருடைய வார்த்தையால நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அவர்கிட்ட வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். பணிவான வணக்கத்த தெரிவிச்சுட்டு ஒரு பிரார்த்தனை தெரிவிக்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் அன்னைக்கு வந்து அவருக்கு கனவு வருது. அந்த கனவுல வந்து அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்றார். நான் சொல்றேன் நீங்க எழுதுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ட்ரீம் அண்ட் இன்ஸ்ட்ரக்டட் ஹிம் டு ரைட் கமெண்டரி ஆன் வேதாந்த சூத்ரா. ஸோ கடவுள் சொல்ல சொல்ல பலதேவ் வந்து எழுதுறார். ஓகே. நானு எழுதுறார். ஸோ அப்படி எழுதுனா யாராலயும் வந்து இத வந்து ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீ தைரியமா எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இதெல்லாம் அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய புத்துணர்வு வருது. ரொம்ப சந்தோஷம் எனர்ஜெட்டிக்கா ஆறார். அவர் இருதயத்துல வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியோட இருக்காரு. அப்போ எழுத ஆரம்பிக்கிறார். அந்த எழுதின பாஷ்யத்துக்கு வந்து என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கோவிந்த பாஷ்யான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அவர்னால தான் இன்னைக்கு நம்ம வந்து பெருமையா வந்து பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயத்துல இருக்கிறோன்றத வந்து நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ வித்யா ரூபம் பூஷணம் மே பிரத்யா யாத்திம் நித்யதேனே யோ மாமுரு மூதரக ஸ்ரீ கோவிந்த ஸ்வப்ன நிர்திஷ்ட பாஷோ ராதா பந்து பந்துராங்கக ச ஜீயத். ஸோ ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, may he who so mercifully and munificently was kind towards me and bestowed his favor by ordering me in a dream to write down his own commentary, which he would compose and which he attained such renown amongst the learned circles, and they bestowed upon the uh, title Vidya Bhushan. May that
dear friend of Srimati Radharani, who holds in dearer that her own life be glorified. May that Sri Govinda be glorified, bringing the commentary with him. ஸோ இப்போ என்ன சொல்றாரு, கடவுளுடைய கருணையால இல்லையா. சார் வந்து அவர் சொல்ல சொல்ல இவர் எழுதுறாரு, கடவுளுடைய ஓன் கமெண்ட்ரி அவரே டிக்டேட் பண்றாரு. இது வந்து பலதேவ் எழுதுறாரு. இந்த எழுதின இந்த கோவிந்த பாஷை எழுதின பிறகு இவருக்கு ஒரு பட்டம் கிடைக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்யாபூஷன், பலதேவ் வித்யாபூஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. இது வந்து வித்யாபூஷன்ன்றது வந்து ஒரு பட்டப்பெயர். ஓகே. ஸோ ஸோ இப்போ வந்து அவர் வந்து அந்த எழுதி எல்லாம் முடிச்சிட்டார், வராரு, அந்த சபைக்கு வராரு, ஏன் ரமானந்தி சபைக்கு வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்றத பார்த்து கேட்டு அவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. ஒருத்தரும் ஒரு பேச்சும் பேசவே முடியல. தே ஆர் லைக் ஸ்பீச்லெஸ். வாய் பேசுறதுக்கு ஒரு வார்த்தையும் இல்லாம வாய் அடைச்சி நிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேசினாங்க இல்லையா. ஸோ இதுக்கு பிறகு அவங்க வந்து யாருக்கு வெற்றி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயக்கு வந்து வெற்றி வந்துச்சுன்னு அப்படின்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ அந்த அரசருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாம் வந்து ஆனந்தத்தோட இருந்தாங்க. திவ்யமான ஆனந்தத்தோட இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து என்ன எடுக்கிறாங்க, திஸ் அசம்பிளி எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டா நியர் பிரசன்ட் சிட்டி ஆஃப் ஜெய்ப்பூர். ஓகே. கோல்டா என்ற இடத்துல இப்போ வந்து ஜெய்ப்பூர் சொல்கிறேன் இல்லையா, அந்த இடம். இது வந்து எப்போ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1628 சகப்தான்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா. ஸோ இந்த அவருடைய குரு வந்து இந்த கௌடிய வைஷ்ணவ பரம்பரைக்கு சேரும்போது அவருடைய குரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராதா தாமோதர கோஸ்வாமி. அவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர். அவர் எங்கேருந்து வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியகுப்ஜா என்ற இடத்துல இருந்து வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரு கீழே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நித்யானந்த பிரபு வழியில வராரு. ஸோ இவர் வந்து நித்யானந்த வழியில வர நித்யானந்தர் பிரபு கிட்ட வந்து இவர் இனிஷியேஷன் வாங்கிக்கிறாங்க. வேற எல்லாம் யாரெல்லாம் வராங்க இதுலன்னு பார்த்தீங்கன்னா கௌரிதாஸ் பண்டித், ஹிருதய சைத்தன்யா பிரபு, ஷியாமானந்த பிரபு, ரசிகானந்த தேவ கோஸ்வாமி, நயனானந்த கோஸ்வாமி, ராதா தாமோதர கோஸ்வாமி. இவர் தான் வந்து பலதேவுக்கு வந்து இனிஷியேஷன் கொடுக்குறது. அப்புறம் இதுக்கு இந்த பரம்பரையிலே வந்துடுறாரு பலதேவ் வித்யாபூஷன். ஓகேவா. ஸோ அவருடைய பலதேவோடைய சிஷ்யர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பேரை வந்து குறிப்பா சொல்றாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா பீதாம்பர தாசா, இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காரு. ஸோ இவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பலதேவ் வித்யாபூஷன் வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி கீழே வந்து அவருடைய கைடன்ஸ்ல வந்து பாகவத புராணம் வந்து படிக்கிறார். ஓகேவா. ஸோ பாகவத புராணம் எல்லாம் படிக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து தன்னை மாத்திக்கிறாரு. என்னவா, வைஷ்ணவ வர்க்கி ட்ரெஸ்ஸுக்கு வந்து சேஞ்ச் ஆகுறாங்க. ஸோ அப்போ வந்து அவருக்கு ஒரு பெயர் வருது. அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏகாந்தி கோவிந்த தாசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ பலதேவ் வித்யாபூஷன் அவர் எழுதின புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 18 புக்ஸ் ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட் என்னென்ன புக்கு மாத்திரம் நம்ம வாசிச்சிடலாம். ஏ கமெண்டரி ஆன் த பிரம்மசூத்ராஸ், அதுதான் வந்து கோவிந்த பாஷ்யம். சித்தாந்த ரத்னம், வேதாந்த ஷாமந்தகா, பிரேம் பிரமேய ரத்னாவளி, சித்தாந்த தர்ப்பணா, சஹீத கௌமுடி, காவிய கௌஸ்துபா, வியாக்கரண கௌமுடி, பாத கௌஸ்துபா, வைஷ்ணவ நந்தினி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கமெண்டரி ஆன் த 10th canto ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம், வைஷ்ணவ நந்தினி. அப்புறம் வந்து கமெண்டரி ஆன் கோபால தாபனி உபனிஷத், commentaries on the Isha and 9 other Upanishads, Gita Bhushana Bhashya, a commentary on Bhagavad Gita, Namartha Sudha, commentary on Vishnu Sahasranama, Saranga Rangada, commentary on the Lahu Bhagavatam, Stavamala Vibhushana, a commentary on Stavamala, a commentary on Rupa Goswami, நாட்டிக சந்திரிகா, சந்த கௌஸ்துப பாஷ்யா, a commentary on Rasikananda Shyamananda Shataka, a commentary on Chandraloka,
அது வந்து பீன் லாஸ்ட்னு சொல்றாங்க. கிருஷ்ண நந்தினி எ கமெண்டரி ஆன் சகித கௌமுடி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்த பாஷ்ய டிகா எ கமெண்டரி ஆன் இஸ் ஓன் கோவிந்த பாஷ்யா. அதுக்குள்ளே வந்து இவர் கோவிந்த எப்படி வியாசதேவர் தன்னோட வேதாந்த சுஸ்திரத்துக்கு அவரே கமெண்டரி எழுதின மாதிரி இவரும் அவர் கோவிந்த பாஷ்யத்துக்கு ஒரு டிகான்ற ஒரு கமெண்டரி புக் எழுதியிருக்காரு. சுக்ஷமா ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன் ஆஃப் இஸ் ஓன் சித்தாந்த ரத்னம். அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இவர் வந்து ஐஸ்வர்ய காதம்பனி ஒன்று எழுதினார். இது வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வநாத் சக்கரவர்த்தி ஒரு ஐஸ்வர்ய காதம்பனி எழுதியிருக்காரு. பட் அதுவும் இதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அவர் வந்து எழுதின புக்ஸ். அவர் வேற என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் கட்டி விக்கிரக வழிபாடு பண்ணிட்டு வந்தார். விஜய கோபால டிடி இன் கல்டா. கல்டால வந்து அப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்துச்சு. அந்த இடத்துல வந்து விஜய கோபால விக்கிரகா வச்சு ஒரு கோயில் கட்டி ஆராதனை பண்ணிட்டு வந்தாரு. ஸோ இவருடைய மிக சிறந்த சிஷ்யர்கள் பார்த்தீங்கன்னா உத்வதாசா அண்ட் ஸ்ரீ நந்த மிஸ்ரா, ரெண்டு பேர் குறிப்பிடத்தக்கவங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு பிறகு வந்து இந்த வெற்றி வந்து கிடைச்சிச்சு இல்லையா, அதனால வந்து மகாராஜா ஜெய்ப்பூர்ல வந்து என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆர்த்தி வந்து யாருக்கு நடக்கணும், கோவிந்தருக்கு தான் நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லா இஸ்கான்க்கு எல்லாம் வந்துடுச்சு. ஸோ வந்து மீன்ஸ் பிரம்ம மத்வ கௌடிய வைஷ்ணவ பரம்பரைக்குள்ள தான் வந்திருக்குது கீழே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆராதனை யார் பண்றாங்கன்னா இவங்க தான் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜெய்ப்பூர்ல போன வேலை முடிஞ்சிடுச்சா பலதேவுக்கு. அங்க வந்து ஆர்கியூமெண்ட்ல வெற்றி பெற்றாரு. அப்புறம் வந்து பட்டம் கிடைச்சிச்சு வித்யாபூஷன் சொல்லிட்டு. அப்புறம் சில புக்ஸ் எல்லாம் எழுதினாருன்னு பார்த்தோம். கோயில் வழிபாடு பண்ணாருன்றதை பார்த்தோம். இப்போ வந்து திரும்பி விருந்தாவனத்துக்கு வந்துடுறார். ஓகேவா? பிருந்தாவனத்துக்கு வந்து தன் குரு கிட்ட வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட் ஆஃப் விக்டரி. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா சந்தோஷம் ஆகுறாரு. அப்புறம் அங்க என்னெல்லாம் நடந்துச்சு, கடவுளே வந்து சொன்னது, இவர் எழுதுனது எல்லாத்தையும் தன் குருக்கு வந்து நேரேட் பண்றார். ஸோ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாகறாரு விஸ்வநாத் சக்கரவர்த்தி. ஸோ மனசு பூர்த்தி அவரை வந்து வாழ்த்துறாரு பலதேவ் வித்யாபூஷணன். ஓகேவா? ஸோ அந்த சமயத்தில் இவர் வந்து மறுபடியும் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ரி எழுதுறார். ஸ்ரீலர் ஜீவ கோசாமி எழுதின சத் சந்தர்ப்பத்துக்கு வந்து இவர் வந்து கமெண்ட்ரி எழுதுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்துல ஒரு வழிபாடு பண்றாரு அவரு. அந்த கோயில் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயா அண்ட் ஸ்ரீ விஜய கோவிந்தா ரிசைடிங் அட் கோகுலானந்தா மந்திர் இன் விருந்தாவனம். இவர் வந்து இப்போ இந்த விக்கிரகங்கள்ல வந்து இவரா வந்து வழிபட்டுட்டு வந்தாரு சுயமா. ஸ்ரீ ஜெயா அண்ட் ஸ்ரீ விஜய கோவிந்த் அவரை வந்து கோகுலானந்த மந்திர்ல வந்து தன்னுடைய சொந்த விக்கிரகமா வச்சு வழிபட்டுட்டு வந்தாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஜிஸ் ஆஃப் ஷியாமானந்தா பிரபு, அதாவது ஸ்ரீ ஸ்ரீ ராதா ஷியாமசுந்தர், இத ஷியாமசுந்தர் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்த அதை கூட வந்து இவர் தான் வந்து ஸ்தாபனம் பண்ணாரு, கோயில் கட்டி ஸ்தாபனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ விஸ்வநாத் சக்கரவர்த்தி அவருடைய காலம் முடிஞ்ச பிறகு இவர் தான் வந்து நம்மளுடைய பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில் வந்து நெக்ஸ்ட் ஆச்சாரியரா வரார். ஓகேங்களா? ஸோ அவர் எழுதின அந்த கமெண்டரி இருக்கு இல்லையா, அதுல வந்து தன்னுடைய இந்த இவ்வளோ அளவுக்கு மாற்றத்தை கொடுத்தது யாரு, ராதா தாமோதர தேவ் அல்லவா, அவருடைய குரு. அவர் சொல்லிதான் நிறைய விஷயங்கள் இவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதுல வந்து அவர் நன்றின்னு சொல்லிட்டு அக்னாலஜி எந்த புக்ல பலதேவ் வேதாந்த ஷமந்தகா அதுல வந்து இவர் வந்து அக்னாலஜ் பண்றார். ஓகே, அக்னாலஜஸ் இஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஓகே, ஸோ அது என்னன்னு சொல்றாருன்னு பாருங்க. ஐ பீன் சென்ட் ஹியர் டு விருந்தாவனம் பை ஒன் பிராமண குரு. அவர் யாரு, ஸ்ரீ ராதா தாமோதர தேவா, டு பிரசன்ட் எ காம்போசிஷன் நேம்ட் வேதாந்த ஷமந்தகா கம்போஸ்ட் பை இஸ் மர்சி ஃபார் த பிளஷர் ஆஃப் ஸ்ரீமதி ராதாராணி. ஸோ நான் இந்த வேதாந்த சமந்தகா யார் சொல்லி எழுதினேன், என்னோட குரு, அதாவது ஸ்ரீ ராதா தாமோதரர். ஓகேவா? அவர் சொல்லி தான் எழுதினேன். அது என்னத்துக்கு அதனால அது எதுக்கு ரிலேட்டட்னு பார்த்தீங்கன்னா, அதை எழுதுறதுனால யாருக்கு சந்தோஷம், டு கிவ் த பிளஷர் ஃபார் ஸ்ரீமதி ராதா ராணின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஓகே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வேற பெயர் வருது. என்ன இதெல்லாம் எழுதின ஒரு ஒரு விக்டரி ஆனார் இல்லையா? ஸோ அவருக்கு என்ன பெயர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்த தாசா. ஓகே. ஸோ வித்யாபூஷன் பட்டம் ஏகாந்தின்னு ஒரு பெயர் வந்துச்சு இல்லையா? ஏகாந்தி கோவிந்த தாஸ்ன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? ஏகாந்தி கோவிந்த தாஸ் இல்லையா? இதெல்லாம் வந்து கோவிந்த தாசா ஏகாந்த் அவருக்கு கிடைச்ச பெயர் பட்டங்கள். ம். யாராவது சொல்றீங்களா அவருடைய அவருடைய சிஷ்யர் பெயர்? வித்யாதாசா அண்ட் நந்தன் மிஸ்ரா. ஓகே. ஸோ இவருடைய ஒர்க் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு பகவத்கீதையில ஒரு வேர்ஸ் இருக்கு இல்லையா? வேதேஷ்ச சர்வேர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். By all the Vedas, I am to be known. Indeed, I am the compiler of Vedanta and I am the knower of the Vedas. இல்லையா? வேதங்களால வந்து அறியப்பட வேண்டிய பவனும் நானே, வேதங்களை எழுதினவரும் நானே அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி இவர் இருந்தாரு. பலதேவ் வித்யாபூஷன் லீவ்டு பை த மீனிங் ஆஃப் த following verse. இந்த verse, knowing everything that had come to him was only the Lord's mercy. And all that he had achieved was by the same grace. அவர் வந்து பாஷ்யா இல்லையா? யாரும் கமெண்டரி இல்லை. கௌடிய மத்வ சம்பிரதாயக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது இவர் தான் வந்து எழுதினார். அதனால வந்து அவருக்கு அகங்காரம் வரல. பட் அவர் என்ன பண்ணாரு? ஆல் பிகாஸ் ஆஃப் லார்ட்ஸ் மெர்சின்னு சொல்றாரு. கடவுளுடைய கருணை இல்லாம அவர் டிக்டேட் பண்ண தானே எழுதினாரு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த அவருடைய கருணை இல்லாம இது வந்து அடைஞ்சிருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இதுதான் தூய பக்தர்களுடைய வெளிப்பாடு இல்லையா? ஸோ கிரெடிட்ஸ் எல்லாம் வந்து கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தூய பக்தர்களை வந்து மேலே நிற்கணும்னு சொல்லிட்டு வைப்பார் இல்லையா? பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க? கடவுளை வந்து மேலே வைக்கிறாங்க. அவருடைய கருணையினால தான் இது எழுத முடிஞ்சிச்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம பகவத்கீதையில் பார்க்குறோம். அர்ஜுனனுடைய திறமை, பாண்டவாஸ் வந்து கிரேட் டிவோட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து இவங்க பக்கம் இருந்து ஞான அர்ஜுனனுக்கு வந்து ஞானத்தை போதிச்சு அவங்க பக்கம் வெற்றியை கொடுத்தார் இல்லையா? அதே மாதிரிதான் யுதிஷ்ட மகாராஜா வந்து சிறந்த அரசன். நடந்ததுக்கெல்லாம் வந்து நீ மனசு வருத்தப்பட தேவையில்லை. இதுக்கெல்லாம் வந்து நீ காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு பீஷ்மர் மூலியமா பீஷ்மரை பெருமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு சிறந்த ஒரு பக்தன்றதை வந்து அந்த இடத்துல பண்ணார் இல்லையா? அந்த இடத்துல பீஷ்மரை உயர்த்தினாரு. அப்புறம் யுதிஷ்டர் வந்து சிறந்த பக்தன் பிளஸ் அரசன், நல் அரசன் அப்படின்றதையும் வந்து அவர் நமக்கு விளக்குறார். ஸோ இந்த இடத்துல வந்து பலதேவ் வித்யாபூஷனுக்கு வந்து ஞானத்தை கொடுத்து கோவிந்த பாஷ்யத்தை எழுதி நமக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம் இல்லையா? கௌடிய வைஷ்ணவ பரம்பரை சேர்ந்திருக்கோம், நமக்கு வந்து கமெண்டரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவருடைய சிறப்பு இன்னும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது கூட பார்த்தீங்கன்னா பவுஸ் ஃபர்ஸ்ட் த ரூபா அண்ட் சனாதாலாம் காலிங் தம் வெரிட்டபிள் கிளவுட்ஸ் இன் டிஸ்பெல்லிங் த டஸ்டாம்ஸ் ஆஃப் மாயாவத். ஓகேங்களா? ஸோ இந்த மாயாவதி சூழ்நிலைக்குள்ள இருக்கும்போது இந்த அளவுக்கு ஞானத்தை வந்து யாரால வந்துச்சு இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூபா அண்ட் சனாதன கோசாமி இதில் வந்து வழிபட்டு அவரை எழுத ஆரம்பிச்சார். அதனால அவருக்கு நிறைய வந்து கிளாரிட்டி கிடைச்சிச்சு. ஓகே. அது அவருடைய கருணைன்றதை சொல்றார். ஃபர்ஸ்ட் கடவுளை சொன்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அப்புறம் அவர் எழுதியிருக்கிறதுல வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரசங்களை பத்தி இருக்கு. ரசான்னா நமக்கு தெரியும் இல்லைங்களா? மெலோ ரிலேஷன்ஷிப் இல்லையா? அங்கே வந்து நம்ம 5 பிரைமரி ரசாஸ் அண்ட் 7 செகண்டரி ரசாஸ் படிச்சிருக்கோம். இவருடைய எழுத்துக்களுடைய எல்லாம் பார்த்தீங்கன்னா எதை மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக்சர் ஆஃப் கலவை இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாக்கிய ரசா, தாசிய ரசா, வாட்சல்ய ரசா எல்லாமே கலந்து இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் த ரூட் லைன் இஸ் இன் மத்வான் அப்படின்றது இல்லைங்களா? ஸோ அப்புறம் வந்து இவர் வந்து கோஸ்வாமிகளை மாத்திரம் கோட் பண்ணல. ஓகே. ஆல்சோ சைட்ஸ் ஒர்க்ஸ் ஆஃப் மத்வா மத்வாச்சாரியருக்கும் வந்து கோட் பண்ணி தன்னோட புக்ஸில் வந்து எழுதுறார். மத்வா, வியாச தீர்த்தர் எல்லாத்தையும் வந்து எழுதுறார். டேக்கிங் இஸ் பிரசன்டேஷன் ஆஃப் விசேஷா ஃப்ரம் வியாச தீர்த்த நயா யாமிருதா. ஓகேவா? ஸோ இவர் யாரையும் விட்டு வைக்கல. ஏன்னா பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுல, அதனால எல்லாத்தையும் வந்து எழுதுறார். ஓகே. ம்
ஸோ எவ்வளோ ரெஃப்யூசல் ஆர்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஃபைனலி it has to refusal to accept the Baladev they had accepted the Madhva line or philosophy. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு சின்ன கோயில் இருக்கான். இட் இஸ் எ ஸ்டில் டெம்பிள் ஆஃப் பலதேவ் வித்யாபூஷன் ஜஸ்ட் அவுட் சைட் த பிங்க் சிட்டி ஆஃப் ஜெய்ப்பூர் இன் ராஜஸ்தான். அந்த இடம் தான் வந்து கல்டா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அவருக்குன்னு ஒரு கோயில் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து 100 சாலி கிராமங்கள்லாம் வச்சிருக்கு, வழிபட்டுட்டு வராங்க. ஓகே. ஸோ அவரால் தான் வந்து வாஸ் ஒன் ரீசன் firmly who established the Gaudiya Vaishnavism by defending all the attacks on Gaudiya philosophy through his presentation of Govinda Bhashya. ஓகேங்களா. ஸோ அந்த இடத்துக்கு அந்த கல்டா கிட்ட வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்குலஸ் திங். அங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கல்ல இருந்து கங்கை நதி வருதுங்களா. அந்த வாட்டர் ஃபால் இன்னும் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஸோ அதுக்கு அடுத்த பிறகு அண்டர்ஸ்டாண்டிங் த மறுபடியும் வந்து விருந்தாவனத்துக்கு போறார். விருந்தாவனத்துக்கு இங்க இருந்து ஜெய்ப்பூர்ல இருந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டு அங்க வந்து வயசான காலம் ரொம்ப வயசான பிறகு வந்து அங்கேயே வந்து வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிஸ் அவருடைய பிரேமிய ரத்னாவளி அதில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா லெட் த ஏஸ்டிக் பி எவர் விக்டோரியஸ் ஹூஸ் நேம் இஸ் ஆனந்த தீர்த்தா ஹூ இஸ் த அபோர்ட் ஆஃப் ஜாய் ஹூ இஸ் அ ஷிப் டு கிராஸ் த ஓஷன் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேட்டரி எக்ஸிஸ்டன்ஸ் அண்ட் ஹூம் த வைஸ் எவர் பிரேஸ் இன் திஸ் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அவரே வந்து இந்த பரம்பரையில் வந்து அவரை தன்னை இணைச்சிக்கிறாரு. Okay, those devotees who are free from all faults should constantly meditate on the faultless disciplic succession of the teachers and disciples, because by such meditation one single pointedness of devotion is obtained, by which one receives the mercy of Lord through the parampara. என்ன சொல்றாருன்னு பாருங்க. இந்த டிவோட்டிஸ் நம்ம வந்து எப்படி பண்ணணும் பக்தியை வந்து நம்ம குரு பரம்பரையில இருக்கவங்க எல்லாம் வந்து தே ஆர் ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் இல்லையா. அப்போ அவங்கள வந்து வழிபடணும்னு நமக்கிட்ட கொண்டு அந்த தவறுகள் இருக்கக்கூடாது. ஸோ வி ஆல்சோ ஸோ எப்படி மெடிடேட் பண்ணோம் ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ், அப்புறம் கான்ஸ்டன்ட்லி நம்மளுடைய குரு பரம்பரையில் இருக்க ஆச்சாரியர்களை வந்து நம்ம வழிபடணும்னு சொல்றாரு. அப்படி வழிபடுறதுனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா கருணை கிடைக்குது. ஸோ மர்சி யாரோட கருணை, கடவுளுடைய கருணை கிடைக்குது அப்படின்றத இந்த இடத்துல அவர் சொல்றாரு. ஓகே. ஸோ மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பாருங்க. He states that how these principles were those of Sripad Madhvacharya and not his own. Okay, and in this final verse he says, this Premeya Ratnavali should be kept in the hearts of the wise. என்ன சொல்ற, இதெல்லாம் வந்து நம்ம இருதயத்துல வச்சிருக்கோம். யாரெல்லாம் அறிவாளியா இருக்காங்க, அதாவது கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தான் இன்டெலிஜென்ட் இல்லையா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இது தன்னோட இருதயத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இட் கண்டெய்ன்ஸ் 9 gems அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆஃப் ப்ரொபோசிஷன் வெல் ப்ரூவன் ஆஸ் ஏ ஆர் கம்போஸ்டு பை ஆனந்த தீர்த்தா ஸ்ரீபத் மத்வாச்சாரியா. அது இருக்கிறதுனால நம்ம இது எல்லாத்தையும் இந்த பிரேமிய ரத்னாவளியை நம்ம இருதயத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இதுக்கு இவர் ஆன பிறகு இவர் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு இல்லையா. ஸோ இவர் வந்து சமாதி ஆறாரு. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1768 வந்து சிஇ அப்போ வந்து சமாதி ஆறார். இவருக்கு அடுத்த பிறகு யார் வந்து இவருடைய சிஷ்யனா இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உத்வதாசா பாபாஜி வரார். ஓகேங்களா. உத்வதாசா பாபாஜி அவருடைய டிசைப்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுசூதன தாஸ் பாபாஜி. ஓகேவா. ஸோ அவருடைய சிஷ்யர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ சர்வபௌம ஜெகநாத் தாஸ். ஓகேங்களா. ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஸோ இப்படிதான் நம்மளுடைய குரு பரம்பரை வந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. பலதேவ் வித்யாபூஷன் கிட்ட இருந்து உத்வதாச பாபாஜி, அவருக்கு அடுத்தது வந்து மதுசூதன தாஸ் பாபாஜி, அவர்கிட்ட இருந்து ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஓகேவா. ஸோ நம்ம வந்து எப்பவுமே அவரை ரிமெம்பர் பண்ணிக்கணும். ஃபார் எவர் வி ஹேவ் டு ரிமெம்பர் பிகாஸ் ஹி இஸ் எ கிரேட் ஆச்சாரியர். ஹி ஹஸ் டன் எ மிராக்குலஸ் ஒர்க்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இவரோட டீச்சிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இவரோட டீச்சிங் வே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வேஸ் இருக்கு ஆஃப் நோயிங் த ட்ரூத். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக பர்சீவ் பண்ணுன பிரத்யக்ஷான்னு சொல்கிறோம். கேட்டு
இன்டர்ஃபரன்ஸ், ஹைபோதேசிஸ், டிடக்ஷன் அதெல்லாம் பண்ண அனுமானா. இன்னொன்று வந்து சப்தா, த வேர்ட்ஸ் ஆஃப் த அத்தாரிட்டிஸ். அர்த்தா அர்த்தாபதி, இன்டர்பிரிட்டேஷன். ஓகே. அனுபல அனுபலா ஆஃப் தி நெகட்டிவ் இன்டர்ஃபரன்ஸ். சம்பவா, லா ஆஃப் ப்ராபபிலிட்டி. ஐடியா, ஹிஸ்டரி. ஓகேவா. ஸோ இதில் வந்து எது வந்து ஆஃப் தீஸ் மெத்தட்ஸ் ஆஃப் அரைவிங் அட் ட்ரூத், சப்தா ஹியரிங் ஃப்ரம் அத்தாரிட்டி வாஸ் த பெஸ்ட். இப்போ நிறைய விதங்கள் சொன்னோம் இல்லைங்களா, அந்த விதத்தில் வந்து இதில் வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சப்தா, தட் இஸ் ஸ்ருதி இல்லையா. ஹியரிங் ஃப்ரம் த அத்தாரிட்டிஸ் வாஸ் த பெஸ்ட், தட் இஸ் ஸ்ருதி ரிவீல்டு பை த வேதிக் அத்தாரிட்டி வாஸ் த பெஸ்ட் ஸ்டோர்ஸ் ஆஃப் நாலேஜ் அபவுட் தி அப்சல்யூட்ன்றதை இங்கே சொல்கிறாங்க. ஓகேவா. ஸோ அப்போ வந்து இந்த வேதிக் சாஸ்திரா இப்படி கேட்கறதுனால அது என்ன ஆகுது, இட் இஸ் எட்டர்னல் அண்ட் டிரான்சடென்டல் ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் டிஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 4 மெட்டீரியல் டிஃபெக்ட்ஸ்லேருந்து ஃப்ரீயாக இருக்குது. therefore the best evidence is the evidence for knowing the absolute truth is this one அப்படின்னு சொல்கிறாங்க. இங்க வந்து பலதேவ் வித்யாபூஷன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் கிட்ட வந்து 3 விதமான சக்திகள் இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி, க்ஷேத்ரக்ன சக்தி, மாயா சக்தி. பராசக்தி வந்து என்னத்தை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வரூப சக்தி. அதாவது நம்ம இன்டர்னல் பொட்டன்சி நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்க வந்து பராசக்தி ரெஃபர்ஸ் டு ஸ்வரூப சக்தி ஆர் இன்டர்னல் பொட்டன்சின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து க்ஷேத்திர சக்தி வந்து ஜீவ சக்தி, அதாவது லிவிங் பீயிங்ஸ் நம்மள சொல்றாங்க. மாயா சக்தி வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. அதுதான் வந்து இந்த ஜீவ ஆத்மாக்களை வந்து மாயைக்குள்ள வச்சிருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எதை பேசிஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றாரு இவருன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு புராண பேசிஸ்ல வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்புறம் வந்து இன்னொன்னு சொல்றாரு, there is a no difference between the body and soul of God இல்லையா. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சடென்டல் எட்டர்னல் அப்படின்னு சொல்றோம். அவருக்கும் அவருடைய தேகத்துக்கும் வித்தியாசம் இல்லை. நம்மளுடைய உடம்புக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்மளுடைய உடல் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது. பட் ஆத்மா வந்து நித்தியம், அவர் வந்து எட்டர்னல். ஓகேவா. ஸோ நம்ம சச்சிதானந்தன் படிக்கிறீங்களா, அது மாதிரி இஸ் கிருஷ்ணாஸ் டிரான்சடென்டல் ஃபார்ம் இஸ் எட்டர்னிட்டி, நாலேஜ் அண்ட் பிஸ்ன் அப்படின்னு சொல்றாரு. he has 2 hands. he plays the flute and he is known by the names கோவிந்தா and கோபாலா. ஸோ இது மாதிரி பலதேவ் வந்து கிருஷ்ணரை பத்தி இங்க வந்து நமக்கு எடுத்து சொல்றாரு. இது மாத்திரம் இல்லாம லக்ஷ்மி தேவி பத்தி சொல்றாரு பாருங்க. லக்ஷ்மி தேவி இஸ் நான் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் விஷ்ணு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவங்க யாரு, கிருஷ்ணர் அண்ட் லக்ஷ்மி தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து சுப்ரீம் எனர்ஜெட்டிக்னு சொல்றாரு. லக்ஷ்மி வந்து சுப்ரீம் எனர்ஜின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சே ஜெகன்மாதா லக்ஷ்மி விஷ்ணுர் அனபயினி சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க கன்ஃபார்ம், திஸ் இஸ் கன்ஃபார்ம்டு த்ரூ அவுட் த சாஸ்திராஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்பெல்லாம் கிருஷ்ணர் வந்து ஒரு அவதாரம் எடுக்கிறாங்களோ இல்லையா, இந்த சாதாரண மனிதனா வந்து வராரு இல்லையா, அவர் பார்க்கறதுக்கு தான் மனிதர், பட் இஸ் டிரான்சடென்டல் அண்ட் எட்டர்னல், இஸ் சூப்பர் மேன் இல்லையா. ஸோ சூப்பர் ஹியூமன். அப்போ வந்து லக்ஷ்மி தாயாரும் வந்து அவதரிக்கிறாங்க. ஸோ ராமர் வரும்போது சீதா வந்தார், வராகர் வரும்போது வராகி வந்தாங்க, அது மாதிரி வந்து கிருஷ்ணர் வரும்போது ராதாராணி வந்தாங்க. ஸோ மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, he taught about Radha saying Sri Radhika was a supreme goddess. ஸோ ராதிகா தான் வந்து சுப்ரீம் காடஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்பவுமே வந்து கிருஷ்ணரை வந்து நினைச்சிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமயி, ஒன் யூ இஸ் ஃபுல் ஆஃப் கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு இன்னொரு பெயரும் சொல்றாங்க, ராதா இஸ் கால்ட் அஸ் பரதேவதா, ஷீ இஸ் சுப்ரீம் காடஸஸ் அப்படின்னு சொல்றாங்க. மித்த கடவுள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சப்பார்டினேட்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிடென்டல் எஃப்ளுஜன்ஸ் சர்பாசஸ் ஆல் த கன்செப்ஷன்ஸ் ஆஃப் பிரில்லியன்ஸ். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் என்சான்ட்ரஸ், ஃபார் ஷீ என்சான்ஸ் கிருஷ்ணா himself who is capable of charming millions of cupids. இவ கிருஷ்ணர் வந்து மதன மோகனான் அப்படின்னு சொல்றோம், மதன மோகன மோகினின்னு சொல்லிட்டு ராதாராணியா சொல்றோம். ஓகேங்களா. ஸோ கடைசி இங்க வந்து பலதேவ் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கிருஷ்ணரை பத்தி சொன்னாரு, அப்புறம் வந்து ராதாராணியை பத்தி சொல்றாங்க. அவங்க தான் எல்லாத்துலயும் வந்து சுப்ரீம் காடஸஸ், பரதேவதா, சுப்ரீம் என்சாண்டஸ், கிருஷ்ணமயி, எப்பவுமே கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருக்காங்க. அதனால வந்து ஃபுல் ஆஃப் கிருஷ்ணா, ஒன் இஸ் ஃபுல் ஆஃப் கிருஷ்ணா, அதனால கிருஷ்ணமயின்னு சொல்றாங்க.
அப்புறம் வந்து இந்த ஜீவாத்மாக்களுடைய நம்ம பத்தியும் அவர் சொல்றாரு. நம்ம எல்லாம் ஒரு சிறு ஆட்டம், அணு ஆத்மா. கடவுள்கிட்ட வந்து பிரிந்து வந்த பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான் கிருஷ்ணா. ஸோ இந்த சோல்ஸ் அவர் என்ன சொல்றாங்க, அதுவும் நித்தியமானது, அழிக்க முடியாதது, எட்டர்னல் அண்ட் இன்டெஸ்ட்ரக்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ கடைசியா நமக்கு அவர் என்ன மெசேஜ் கன்வே பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சரண்டர் டு த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் பியூர் டிவோட்டி. ஓகே, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவர்கிட்ட சரண்டர் ஆனா நமக்கு என்ன கிடைக்குது? வில் கெட் த மர்சி இல்லையா? ஸோ தென் வில் அட்டைன் கிருஷ்ண பக்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிருஷ்ண பக்தி பை கிருஷ்ண பக்தி ஒன் கேன் அட்டைன் கிருஷ்ணா இம்சன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து டேக் ஹோம் மெசேஜா நம்ம இதை எடுத்துக்கணும். அவர் தான் நம்ம பரம்பரையில வந்து சிறந்த ஆச்சாரியாரா இருந்தார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து முடியுது. ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கீ ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கீ ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க நம்ம என் பண்ணிக்கலாம்.